வணக்கம் நண்பர்களே, வில்லேஜ் தமிழன் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கிராம பகுதியில் இருக்க ஒரு சில ஏரியாவில் எப்படி நம்ம கழிவுகளை எல்லாம் நகராட்சிக்கு சேர்ந்த கழிவுகள், மருத்துவ கழிவுகளை எல்லாம் வச்சு இதனால் இதை நெருப்பு வச்சு நம்ம பொல்யூஷனை பரப்பி இது எல்லாத்துக்குமே பாதிப்பான ஒரு விஷயம். தண்ணி கெடுது, விவசாயத்துக்கு பாதிப்பு வருது. இதை எல்லாரும் கண்டிப்பாக தட்டி கேட்கணும். இது மாதிரி விஷயம்